காமத்துப்பால் அதிகாரம் 109 தகையனங்குறுத்தல். அணங்குகொள் ஆய்மையில் கொள்ளோ கனங்குழை மாதர்கொள் மாலும் என் நெஞ்சு. நோக்கினால் நோக்கு எதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண்டன்னது உடைத்து. பண்டறியேன் கூற்று என்பதனை இனி அறிந்தேன் பெண்தகையால் பேரமர் கட்டு. கண்டார் உயிர் உண்ணும் தோற்றத்தால் பெண்தகை பேதைக்கு அமர்த்தன கண். கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கையர் செய்யல மண் இவள் கண். கடா கலிற்றின் மேல் கட்படா மாதர் படா முளைமேல் துகில். உண்ணுதற் கோவோ உடைந்ததே யாட்பினுள் நன்னாறு முட்கும் என் பீடு. பிணையேர் மடநோக்கும் நானும் உடையாட்கு அணி எவனோ ஏதில தந்து. உண்டார்க நல்லது அடுநரா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் என்று. அதிகாரம் 110 குறிப்பறிதல். இரு நோக்கு இவள் உன் கண் உள்ளது. ஒரு நோக்கு நோய் நோக்கு ஒன்று அந்நோய் மருந்து. கண் களவு கொள்ளும் சிறுநோக்கம் காமத்தில் செம்பாகம் அன்று பெரிது. நோக்கினால் நோக்கி இறங்கினால் அகுது அவள் யாப்பினுள் அட்டிய நீர். யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் தான் நோக்கி மெல்ல நகும். குறிக்கொண்டு நோக்காமை அல்லால் ஒரு கண் சிறக்கணித்தால் போல நகும். உறாதவர் போல் சொல்லினும் செரார் சொல் ஒல்லை உணரப்படும். செரா சிறு சொல்லும் செற்றார் போல் நோக்கும் உறார் போன்று உற்றார் குறிப்பு. அசையற்கு உண்டு ஆண்டு ஓர் ஏயர் யான் நோக்க பசையினல் பைய நகும். ஏதிலார் போல பொதுநோக்கு நோக்குதல் காதலர் கண்ணே உல. கண்ணொடு கண் இணை நோக்கு ஒக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல. அதிகாரம் 111 புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் ஐம்புலனும் ஒன்றடி கண்ணே உல. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்கு தானே மருந்து. தாம் வீழ்வார் மென்தோல் துயிலின் இனிதுகொள் தாமரை கண்ணான் உலகு. நீங்கின் தெருவும் குறுகுங்கால் தன்னென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். வேட்ட பொழுதின் அவை அவை போலுமே தோட்டார் கதுப்பினால் தோல். உருதொரு உயிர்தளிப்ப தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோல். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போழப்படா முயக்கு. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அதிகாரம் 112 நலம் புனைந்துரைத்தல். நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். பலர்காணின் மையாத்தி நெஞ்சே இவள் கண் பலர்காணும் பூ ஒக்கும் என்று. முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேல் உண்கண் வேய்த்தோல் அவൾക്ക്. காணின் குவலை கவிழ்ந்து நிலன் நோக்கும் மானிழை கண் ஒவ்வேம் என்று. அனிச்சப்பூ கால்களையால் பெய்தால் முசுப்பிற்கு நல்ல படாபறை. மதியும் மடந்தை முகனும் அறியா பதியின் கலங்கிய மீன். அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மறு உண்டோ மாதர் முகத்து. மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேல் காதலை வாழி மதி. மலரன்ன கண்ணால் முகமொத்தியாயின் பலர்காணத் தோன்றல் மதி. அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம். அதிகாரம் 113 காதல் சிறப்புரைத்தல். பாலுடு தேன் கலந்து அற்றே பனிமொழி வால் எயிறு ஊறிய நீர். உடம்பொடு உயிரிடை என்ன மற்ற அன்ன மடந்தையொடு எம்மிடை நட்பு. கருமணியின் பாவாய் நீ போதாய் யாம் வீழும் திருநுதற்கு இல்லை இடம். வாழ்தல் உயிர்க்கு அண்ணல் ஆயிழை சாதல் அதற்கு அண்ணல் நீங்கும் இடத்து. உள்ளுவன் மன்யான் மரப்பின் மரப்பு அறியேன் ஒல் அமர் கண்ணால் குணம். கண்ணுள்ளின் போகார் இமைப்பின் பருவரார் நுண்ணியர் எம் காதலவர். கண்ணுள்ளார் காதல் அவராக கண்ணும் எளிதேம் கரப்பாக்கு அறிந்து. நெஞ்சத்தார் காதல் அவராக வெய்துண்டல் அஞ்சுதும் வேவாக்கு அறிந்து. இமைப்பின் கரப்பாக்கு அறிவல் அனைத்திற்கே ஏதிலர் என்னும் இவ்வூர். உவந்து உறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்து உறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர். அதிகாரம் 114 நானு துறவு உரைத்தல். காமம் உழந்து வருந்தினார்க்கு ஏமம் மடல் அல்லது இல்லை வலி. நோனா உடம்பும் உயிரும் மடல் ஏறும் நானினை நீக்கி நிறுத்து. நானோடு நல்லாண்மை பண்டு உடையேன் இன்றுடையன் காமுற்றார் ஏறும் மடல். காமக் கடும்புணல் உய்க்குமே நானோடு நல்லாண்மை என்னும் புனை. தொடலை குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடல் ஊர்தல் யாமத்தும் உள்ளுவேன் மன்ற படல் உள்ளா பேதைக்கு என் கண். கடலென்ன காமம் உழந்தும் மடல் ஏறா பெண்ணின் பெருந்தக்கது இல். நிறையறியர் மண் அலியர் என்னாது காமம் மறை இறந்து மன்றுபடும். அருகிலார் எல்லாரும் என்றே என் காமம் மருகின் மருகும் மருண்டு. யாம் கண்ணின் காண நகுப அறிவில்லார் யாம் பட்ட தாம் படாவாறு. அதிகாரம் 115 அலர் அறிவுறுத்தல்.
அலர் எழ ஆருயிர் நிற்கும் அதனை பலர் அறியார் பாக்கியத்தால் மலரன்ன கண்ணால் அருமை அறியாது அலர் எமக்கு ஈந்தது இவ்வூர் உராதோ ஊரெறிந்த கவ்வை அதனை பெறாது பெற்று அன்ன நீர்த்து கவ்வையால் கவ்விது காமம் அது இன்றேல் தவ்வென்னும் தன்மை இழந்து கழித்தொரும் கல்வுண்டல் வேற்றற்றால் காமம் வெளிப்படும் தோறும் இனிது கண்டது மண்ணும் ஒரு நாள் அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று ஊரவர் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்நோய் நெய்யால் எரிநுதிப்பேன் என்று அற்றால் கெவ்வையால் காமம் நுதிப்பேன் எனல் அலர் நாண ஒல்வதோ அஞ்சல் ஓம்பு என்றார் பலர் நாண நீத்த கடை தாம் வேண்டியும் நல்குவர் காதலர் யாம் வேண்டும் கெவ்வை எடுக்கும் இவ்வூர். அதிகாரம் 116 பிரிவாற்றாமை. செல்லாமை உண்டேல் எனக்கு உரை மற்ற நின் வல் வரவு வாழ்வார்க்கு உரை. இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவு ஓர் இடத்து உண்மையான் அழித்து அஞ்சல் என்றவர் நீப்பின் தெரித்த சொல் தேரியார்க்கு உண்டோ தவறு ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்ற அவர் நீங்கின் அரிதால் புணர்வு பிரிவு உரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிது அவர் நல்குவர் என்னும் நசை துறைவன் துறந்தமை தூற்றாகோல் முன்கை இறை இரவா நின்றவலை இன்னாது இனன் இல் ஊர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ அரிது ஆற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவு ஆற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர். அதிகாரம் 117 படர் மெலிந்து இரங்கல். மறைப்பேன் மண் யான் இகுதோ நோயை இறப்பவர்க்கு ஊற்றி நீர் போல மிகும் கரத்தலும் ஆற்றேன் இந்நோயை நோய் செய்தார்க்கு உரைத்தலும் நானு தரும் காமமும் நானும் உயிர் காவா தூங்குமென் நோனா உடம்பின் அகத்து காமக் கடல் மண்ணும் உண்டே அது நீந்தும் ஏமப் புனை மண்ணும் இல் துப்பின் எவன் ஆவர் மண்கொள் துயர் வரவு நட்பினுள் ஆற்றுபவர் இன்பம் கடல் மற்று காமம் அகுது அடுங்கால் துன்பம் அதனின் பெரிது காமக் கடும்புணல் நீந்தி கரைகானேன் யாமத்தும் யானே உலேன் மண்ணுயிர் எல்லாம் துயிற்றி அளித்திரா என் அல்லது இல்லை துணை கொடியார் கொடுமையின் தாம் கொடிய இந்நாள் நெடிய கழியும் இரா உள்ளம் போன்று உள்வழி செல்கிற்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். அதிகாரம் 118 கண் விதுப்பு அழிதல். கண்தாம் கழுள்வது எவன்களோ தண்டானோய் தாம் காட்ட யாம் கண்டது தெரிந்துணரா நோக்கிய உன்கண் பரிந்து உணரா பைதல் உழப்பது எவன் கதும் என தாம் நோக்கி தாமே கழுளும் இது நகத்தக்கது உடைத்து பெயல் ஆற்றா நீர் உழந்த உன்கண் உயல் ஆற்றா உய்வில் நோய் என் கண் நிறுத்து படல் ஆற்றா பைதல் உழக்கும் கடல் ஆற்றா காமுநோய் செய்த என் கண் ஓ இனிதே எமக்கு இந்நோய் செய்த கண் தாம் இதன் பட்டது உழந்து உழந்து உள்நீர் அருக விழைந்து இழைந்து வேண்டி அவர் கண்ட கண் பேனாது பெட்டார் உலர் மண்ணோ மற்ற அவர் காணாது அமைவில கண் வாராக்கால் துஞ்சா வரின் துஞ்சா ஆயிடை ஆரஞர் உற்றன கண் மறை பெறல் ஊரார்க்கு அரிது அன்றால் எம்போல் அரை பறை கண்ணார் அகத்து. அதிகாரம் 119 பசப்புரு பருவரல். நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்தையன் பண்பியார்க்கு உரைக்கோ பிற அவர் தந்தார் என்னும் தகையால் இவர் தந்து என் மேனிமேல் ஊறும் பசப்பு சாயலும் நானும் அவர் கொண்டார் கைமாறா நோயும் பசலையும் தந்து உள்ளுவன் மண் யான் உரைப்பது அவர் திறமால் கள்ளம் பிறவோ பசப்பு உவக்கான் எம் காதலர் செல்வார் இவக்கான் என் மேனி பசப்பூர்வது விளக்கு அற்றம் பார்க்கும் இருளே போல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு புள்ளி கிடந்தேன் புடை பெயர்ந்தேன் அவ்வளவில் அள்ளிக்கொள்வற்றே பசப்பு பசந்தால் இவள் என்பது அல்லால் இவளை துறந்தார் அவர் என்பார் இல் பசக்க மண் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல் நிலையர் ஆவர் எனின் பசப்பு என பேறு பெறுதல் நன்றே நயப்பித்தார் நல்காமை தூற்றார் எனின். அதிகாரம் 120 தனிப்படர் மிகுதி. தாம் வீழ்வார் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அலி வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு வீழப்படுவார் கெழியிலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின் நாம் காதல் கொண்டார் நமக்கெவன் செய்வவோ தாம் காதல் கொள்ளாக் கடை ஒருதலையான் இன்னாது காமம் காப்போல இருதலையானும் இனிது பருவரலும் பைதலும் காணான் கொள் காமன் ஒருவர் கண் நின்று விழுகுவான் வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணார் இல் நசையார் நல்காரெனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு உரார்க்கு உருநோய் உரைப்பாய் கடலை செராய் வாழிய நெஞ்சு.
அதிகாரம் 121. நினைந்தவர் புலம்பல். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கல்லினும் காமம் இனிது. எனைத்தொன்று இனிதே கான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்று இல். நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்மல் சினைப்பது போன்று கெடும். யாமும் உலேம்கொள் அவர் நெஞ்சத்து எம் நெஞ்சத்து ஓவோ உளரே அவர். தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நானார்கொள் எம் நெஞ்சத்து ஓவா வரல். மற்ற யான் என் உலேன் மன்னோ அவருடையான் உற்ற நாள் உள்ள உலேன். மரப்பின் எவனாவன் மண்கொள் மரப்பரியேன் உள்ளினும் உள்ளஞ்சுடும். எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்து அன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. விழியும் என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அழியின்மை ஆற்ற நினைந்து. விடாது சென்றாரை கண்ணினால் காணம் படாதி வாழி மதி. அதிகாரம் 122. கனவு நிலை உரைத்தல். காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன் கொள் விருந்து. கயல் உண்கண் யான் இறப்பத் துஞ்சன் கலந்தார்க்கு உயல் உண்மை சாற்றுவேன் மண். நனவினால் நல்காதவரை கனவினால் காண்டலின் உண்டு என் உயிர். கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. நனவினால் கண்டதும் ஆங்கே கனவும் தான் கண்ட பொழுதே இனிது. நனவு என ஒன்று இல்லையாயின் கனவினால் காதலர் நீங்களர் மண். நனவினான் நல்கா கொடியார் கனவினால் என் எம்மை பீழிப்பது. துஞ்சுங்கால் தோல் மேலராகி விழிக்குங்கால் நெஞ்சத்தர் ஆவர் விரைந்து. நனவினான் நல்காரை நோவர் கனவினால் காதலர் காணாதவர். நனவினான் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார் கொள் இவ்வூரவர். அதிகாரம் 123. பொழுது கண்டு இரங்கல். மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. புன்கண்ணை வாழி மருள் மாலை எங்கேல் போல் வன்கண்ணதோ நின் துணை. பனியரும்பி பைதல்கொள் மாலை துணியரும்பி துன்பம் வளர வரும். காதலர் இல்வழி மாலை கொலைகளத்து ஏதிலர் போல வரும். காலைக்கு செய்த நன்றி என்கொள் எவன் கொள் யான் மாலைக்கு செய்த பகை. மாலை நோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்தது இலேன். காலை அரும்பி பகலெல்லாம் போது ஆகி மாலை மலருமின் நோய். அழல் போலும் மாலைக்கு தூது ஆகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் பொழுது. பொருள் மாலை யாளரை உள்ளி வருள் மாலை மாயுமென் மாயா உயிர். அதிகாரம் 124. உறுப்பு நலன் அழிதல். சிறுமை நமக்கு ஒழிய சேன் சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பணிவாரும் கண். தனந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோல். பனை நீங்கி பைந்தொடி சோறும் துணை நீங்கி தொல்கவின் வாடிய தோல். கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோல். தொடியொடு தோள் நெகிழ நோவல் அவரை கொடியர் என கூறல் நொந்து. பாடு பொருதியோ நெஞ்சே கொடியார்க்கு என் வாடுதோல் பூசல் உரைத்து. முயங்கிய கைகளை ஊக்க பசந்தது பைந்தொடி பேதை நுதல். முயக்கு இடை தன்வெளி போல பசப்பூற்ற பேதை பெருமழை கண். கண்ணின் பசப்போ பருவரல் ஏதின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. அதிகாரம் 125. நெஞ்சொடு கிளத்தல். நினைத்து ஒன்று சொல்லாயோ நெஞ்சே எனைத்து ஒன்றும் எவ்வநோய் தீர்க்கும் மருந்து. காதல் அவரிலர் ஆக நீ நோவுது பேதமை வாழிய நெஞ்சு. இருந்து உள்ளி என்பறிதல் நெஞ்சே பரிந்து உள்ளல் பைதல் நோய் செய்தார்கண் இல். கண்ணும் கொலச்சேரி நெஞ்சே இவை என்னை தின்னும் அவர் காணல் உற்று. செற்றார் என கைவிடல் உண்டோ நெஞ்சே யாம் உற்றால் உறாதவர். கலந்து உணர்த்தும் காதலர் கண்டால் புலந்து உணராய் பொய்க்காய்வு காதியன் நெஞ்சு. காமம் விடு ஒன்றோ நான் விடு நல் நெஞ்சே யானோ பொறேன் இவ்விரண்டு. பரிந்தவர் நல்கார் என்று ஏங்கி பிரிந்தவர் பின் செல்வாய் பேதையன் நெஞ்சு. உள்ளத்தார் காதல் அவராக உள்ளி நீ யாருடைய சேரியன் நெஞ்சு. துன்னா துறந்தாரை நெஞ்சத்து உடையோமா இன்னும் இழத்தும் கவின். அதிகாரம் 126. நிறை எழிதல். காமக்கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு. காமம் என ஒன்றோ கண்ணின்று என் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். மறைப்பேன் மண் காமத்தை யானோ குறிப்பு இன்றி தும்மல் போல் தோன்றிவிடும். நிறை உடையேன் என்பேன் மண் யானோ என் காமம் மறை இறந்து மன்றுபடும். செற்றார் பின் செல்லா பெருந்தகமை காம நோய் உற்றார் அறிவது ஒன்று அன்று. செற்றவர் பின் சேரல் வேண்டி அளித்தரோ எற்று என்னை உற்ற துயர். நான் என ஒன்றோ அறியலம் காமத்தால் பேணியார் பெற்ப செய்யின். பன்மாய கல்வன் பனிமொழி அன்றோ நம் பெண்ணை உடைக்கும் படை. புலப்பல் என சென்றேன் புள்ளினேன் நெஞ்சம் களத்தல் உருவது கண்டு. இனம் தீயில் இட்டென்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேன் எனல். அதிகாரம் 127. அவர் வயின் விதும்பல்.
வாலற்று புற்கு என்ற கண்ணும் அவர் சென்ற நாள் ஒற்றி தேய்ந்த விரல். இளங்கிழாய் இன்று மரப்பின் என் தோல் மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. உரன் நசியி உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசையி இன்னும் உலேன். கூடிய காமம் பிரிந்தார் வரவுள்ளி கோடு கொடு ஏறும் என் நெஞ்சு. கண்காமன் கொன்கனை காணார கண்டபின் நீங்கும் என் மென்தோல் பசப்பு. வருகமன் கொன்கன் ஒரு நாள் வருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. புலப்பேன் கொல் புல்லுவேன் கொல்லோ கலப்பேன் கொல் கண் அன்ன கேளீர் வரின். வினை கலந்து வென்றீக வேந்தன் மனை கலந்து மாலை அயர்கம் விருந்து. ஒரு நாள் 7 நாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து இயங்குபவர்க்கு. பெரின் எண்ணம் பெற்றக்கால் எண்ணம் உரின் எண்ணம் உள்ளம் உடைந்து உக்கக்கால். அதிகாரம் 128 குறிப்பறிவுறுத்தல். கரப்பினும் கையிகந்து உள்ளா நின் உன்கண் உரைக்கல் உருவது ஒன்று உண்டு. கண்ணிறைந்த காரிகை காம்பு ஏறுதோல் பேதைக்கு பெண்ணிறைந்த நீர்மை பெரிது. மணியில் திகழ்தரு நூல் போல் மடந்தை அணியில் திகழ்வது ஒன்று உண்டு. முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளது ஒன்று உண்டு. செறி தொடி செய்து இறந்த கள்ளம் உருதுயர் தீர்க்கும் மருந்தொன்று உடைத்து. பெரிது ஆற்றி பெட்பக் கலத்தல் அரிது ஆற்றி அன்பு இன்மை சூழ்வது உடைத்து. தன்னம் துறைவன் தனந்தமை நம்மினும் முன்னம் உணர்ந்தவலை. நெருநற்று சென்றார் எம் காதலர் யாமம் 7 நாளே மேனி பசந்து. தொடி நோக்கி மென்தோறும் நோக்கி அடு நோக்கி அகுது ஆண்டு அவள் செய்தது. பெண்ணினால் பெண்மை உடைத்து என்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. அதிகாரம் 129 புணர்ச்சி விதும்பல். உள்ள கழித்தலும் காண மகிழ்தலும் கல்லுக்கியில் காமத்திற்கு உண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பேணாது பெட்பவே செய்யினும் கொன்கனை காணாது அமையலக்கண். ஊடல்கண் சென்றேன் மண் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. எழுதுங்கால் கோல்கானா கண்ணே போல் கொன்கன் பழிகானேன் கண்ட இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறு அல்லவை. உய்த்தல் அறிந்து புனல் பாய்பவரே போல் பொய்த்தல் அறிந்து என் புலந்து. இடித்தக்க இன்னா செய்யினும் கழித்தார்க்கு கல்லற்ற கல்வனின் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலர் அதன் செவ்வி தலைப்படுவார். கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான் விதுப்பு உற்று. அதிகாரம் 130 நெஞ்சோடு புலத்தல். அவர் நெஞ்சு அவருக்கு ஆதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. உறாதவர் கண்ட கண்ணும் அவரை செரார் என சேரி என் நெஞ்சு. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல். இனி என்ன நின்னோடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவாய்கான் மற்று. பெறாமை அஞ்சும் பெரின் பிரிவு அஞ்சும் அரா இடும்பத்து என் நெஞ்சு. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்தது என் நெஞ்சு. நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லா என் மானா மட நெஞ்சில் பட்டு. எல்லின் இழிவாம் என்று எண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. அதிகாரம் 131 புலவி. புல்லாது இரா புலத்தை அவர் உறும் அள்ளல் நோய் காண்கம் சிறிது. உப்பு அமைந்து அற்றால் புலவி அது சிறிது மிக்கற்றால் நீள விடல். அலந்தாரை அல்லல் நோய் செய்து அற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். கூடியவரை உணராமை வாடிய வள்ளி முதல் அறிந்தற்று. நலத்தகை நல்லவர்க்கு ஏயர் புலத்தகை பூவண்ண கண்ணார் அகத்து. துணியும் புலவியும் இல்லாயின் காமம் கனியும் கருக்காயும் அற்று. ஊடலின் உண்டு ஆங்கு ஓர் துன்பம் புணர்வது நீடுவது அன்றுகொள் என்று. நோதல் எவன் மற்ற நொந்தார் என்று அகுதறியும் காதலர் இல்லா வழி. நீரும் நிழலது இனிதே புலவியும் வீழ்னர் கண்ணே இனிது. கூடல் முணங்க விடுவாரோடு என் நெஞ்சம் கூடுவேம் என்பது அவா. அதிகாரம் 132 புலவி நுணுக்கம். பெண் இயலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்தன் என் மார்பு. ஊடி இருந்தேமா தும்மினார் யாம் தம்மை நீடு வாழ் என்பாக்கு அறிந்து. கோட்டுப்புச் சூடினும் காயும் ஒருத்தியை காட்டிய சூடினீர் என்று. யாரினும் காதலம் என்றேனா ஊடினால் யாரினும் யாரினும் என்று. இம்மை பிறப்பில் பிரியலம் என்றேனா கண்ணீரை நீர் கொண்டனல். உள்ளினேன் என்றேன் மற்ற என் மறந்தீர் என்று எம்மை புல்லால் புலத்த கனல். வழுத்தினால் தும்மினேன் ஆக அழித்து அழுதால் யாருள்ளி தும்மினீர் என்று. தும்மச் செருப்பு அழுதால் நுமர் உள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. தன்னை உணர்த்தினும் காயும் பிறர்க்கு நீர் இந்நீரர் ஆகுதிர் என்று. நினைத்திருந்து நோக்கினும் காயும் அனைத்து நீர் யார் உள்ளி நோக்கினீர் என்று. அதிகாரம் 133 ஊடல் உவகை. இல்லை தவறு அவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்கும் ஆறு. ஊடலில் தோன்றும் சிறு துணி நல் அலி வாடினும் பாடு பெறும். புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தொடு நீர் ஏன் தன்னார் அகத்து. புள்ளிவிடா புலவியில் தோன்றுமேன் உள்ளம் உடைக்கும் படை. தவறு இலர் ஆயினும் தாம் வீழ்வார் மென்தோல் அகரின் ஆங்கு ஒன்று உடைத்து.
உணலினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. ஊடலில் தோற்றவர் வென்றார் அது மண்ணும் கூடலில் காணப்படும். ஊடிப் பெருகுவோம் கொள்ளோ நுதல் வயற்ப கூடலில் தோன்றிய உப்பு. ஊடுக மண்ணோ ஒளி இழை யாம் இறப்ப நீடுக மண்ணோ இரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கு இன்பம் கூடி முயங்கப் பெறின்.